எந்த பிளேஸாக இருந்தாலுமே இப்போ நம்ம ஒரு ஏர்போர்ட்டுக்கே போனால் கூட ஃபர்ஸ்ட் வாட்டி போகும்போது ஒரு பயம் இருக்கும், ஒரு நடுக்கம் இருக்கும், கன்ஃபியூஷன் தெரியாது. இயற்கை. எங்கே போய் லக்கேஜை போடுறது, எங்கே போய் இமிக்ரேஷனுக்கு போகிறது, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். அதே மாதிரி இது ஒரு பெரிய பஸ் ஸ்டாப்பு, ஒரு 88 ஏக்கரில் கட்டியிருக்காங்கன்னும் போது ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நான் மொத்தமாக இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஆனால் ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்பு மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப்பை நீங்கள் பார்த்ததே இல்லைன்னு நீங்களே சொல்லுவீங்க. அதனால் இந்த டுபாகூருங்களை டுபாகூர் பேச்சை தயவு செஞ்சு நம்பாது. இப்போ இந்த கதையில் எடுத்துட்டிங்கன்னா இவர் நண்பர் ஏற்கனவே ஒரு வாட்டி இங்கே வந்துட்டார். அவரே அழகாக இங்கே இதுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போயிட்டார். இப்போ நான் ஃபஸ்ட் வாட்டி வரும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது எங்கடா போகிறதுன்னு. இருந்தாலும் இவர் சொன்ன உடனே எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ நெக்ஸ்ட் வாட்டி நானே ஈஸியாக வந்துடுவேன். ஸோ இதே மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வந்துட்டிங்கன்னா போதும், அப்புறமா அசால்ட்டாக வந்துகிட்டே இருப்பீங்க.